ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டைம் வந்துட்டு கோல்டு அப்புறமா காஃப் வந்து குழந்தைங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த கிளைமேட் அந்த மாதிரி இந்த டைமில் வந்துட்டு குழந்தைங்களுக்கு சளி இருமல்லேருந்து ரொம்பவே ரிலீஃப் தரக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து தீப்பலா பொடி அப்படின்னும் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தது அப்படின்னா கூடவே இருமலும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நாம் இதை வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும். இதை ரெடி பண்ணுறதுக்கு நான் முதல்ல 1 ஸ்பூன் திப்பிலி எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் நல்ல மிளகு எடுத்திருக்கேன். அது சேம் அளவு வந்துட்டு சுக்கும் நமக்கு தேவைப்படும். சுக்கு ஆல்ரெடி நான் வந்துட்டு எப்போவுமே வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சுக்கை வந்துட்டு நல்லா பொடி பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருப்பேன். அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ வந்துட்டு மிளகு தீப்பிலி 2யும் சேம் அளவு எடுத்துட்டு லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ட்ரையாக ஃப்ரை பண்ணால் போதும். லைட்டாக நல்ல மிளகு வந்து வெடிக்க ஆரம்பித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே விட்டோம் அப்படின்னா நல்லாவே ஃப்ரை ஆகிடும். சுக்கு மட்டும் சேம் அளவு எடுக்கணும். தோல் நீக்கிட்டு லைட்டாக இடிச்சிட்டு இது கூட சேர்த்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, தனியாக சுக்கு வாங்கிட்டு அதை தோல் சீவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி அப்புறமா சலித்து எடுத்து வச்சுக்குவேன். இதில் வந்துட்டு குழந்தைங்களுக்கு ரொம்பவே சளி பிடிச்சிருக்கு, அப்போ வந்துட்டு ரன்னிங் ரோஸ் வந்துட்டு லிக்யூடாக இருக்கிற மாதிரி இருக்கிற டைமில் வந்துட்டு நம்ம இதை கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிரும் சளி. அதுக்கப்புறமா ரொம்ப இருமல் இருக்கிறப்போவும் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரிலீஃபாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஆக்சுவலாக இந்த முறை என் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தப்போ இதுதான் நான் கொடுத்துட்ருந்தேன். சின்ன பசங்களாக இருக்கும்போதும் எங்கள் அம்மா வந்துட்டு இதை தான் கொடுப்பாங்க. நல்ல மிளகு அப்புறமா திப்பிலி 2 கூட போதும். அதை வந்துட்டு பொடி பண்ணி வச்சுட்டு தேனில் குழச்சி லைட்டாக நாக்கில் தடவிட்டோன்னா போதும். இதை பாருங்கள், நான் இது வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் சுக்கு பொடி. இப்போ வந்துட்டு நல்ல மிளகு அப்புறமா திப்பிலி 2யும் வந்துட்டு பவுடர் பண்ணிவிட்டு அது எந்த அளவு வருதுன்னு பார்த்து அதே அளவு வந்து சுக்கு பொடியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு திரிபலா பொடி ரெடி ஆகிடும். இதை வந்துட்டு குழந்தைங்களுக்கு தேனில் கலந்து கொடுத்தோம் அப்படின்னா இருமல் சளி வந்துட்டு நாளடைவில் கம்மியாகிடும். சுக்கு மிளகு திப்பிலி 3மே சேம் அளவு எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கணும். எப்போவுமே சுக்கோட தோலை மட்டும் லைட்டாக சீவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போவுமே யூஸ் பண்ணிக்கலாம் கோல்டு அதிகமாக இருக்கிற டைமில். மெயினாக இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு இருமல் வர்ற அதிகமாக இருக்கிற டைமில் தான் இது வந்து நல்லா ரிலீஃப் கொடுத்துச்சுது. பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்தது மிளகு திப்பிலி இருந்த பவுடர். இதோட நான் வந்து 1 ஸ்பூன் சுக்கு பொடி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணுவேன். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் இதை வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சுடு தண்ணியில் போட்டு அப்படியே நம்ம குடிச்சிக்கலாம். அதுவுமே நமக்கு நல்ல ரிலீஃப் கொடுக்கும் கோல்டு அதிகமாக இருக்கிற டைமில். பசங்களுக்குங்கும்போது கொஞ்சமாக ஒரு சிட்டியன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஒரு 2 சொட்டு அளந்தளவு தேனில் லைட்டாக குழப்பிட்டு அப்படியே உள்நாக்கில் வந்துட்டு லைட்டாக தடவி விட்டோன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும் இருமல் வர்ற டைமில். கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு ஒரு 1 இயருக்கு மேலே இருக்கிற பசங்க அப்படின்னா ஒரு 2 சிட்டி அளவு எடுத்துகிட்டு அதே மாதிரி தேனில் குழப்பி நாக்கில் தடவி விட்டோன்னா போதும். நம்மளோட திரிபலா பொடி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்துட்டு இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு லைட்டாக ஒரு ட்ராப் 2 ட்ராப் இருக்கிற மாதிரி தேன் அப்புறமா ஒரு சிட்டிகை இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே நாக்கில் தடவி விட்டோன்னா போதும். இதுவே அவங்களுக்கு சரியான அளவாக இருக்கும். ட்ரை காஃப் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி டைம்லலாம் கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நம்ம தலைக்கு குளிக்க வைக்காமல் இருப்போம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எப்போவுமே ஒரு 5 டேஸ் நம்ம பார்த்துட்டு குழந்தைக்கு ஃபீவர் இல்லை அப்படின்னா உடனே நம்ம தலைக்கு குளிப்பாட்டிடணும். அதுக்கப்புறமா ஒரு 1 டே 2 டேஸ் அப்புறமா விட்டு நம்ம தலை குளிக்க வச்சோம் அப்படின்னா அந்த வறட்டு இருமல் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே நாளடைவில் சரியாயிடும். தலைக்கு குளிப்பாட்டாமலே வச்சுருந்தோம் அப்படின்னாவும் கோல்டு வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் சரியாகாது. ரொம்பவே ட்ரை காஃப் ஆகி ரொம்பவே கஷ்டப்படுவாங்க குழந்தைங்க. கொஞ்சம் குளிப்பாட்டினோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அவங்களுக்குமே. ரொம்ப நாள் தலைக்கு குளிப்பாட்டாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா சம்டைம்ஸ் குழந்தைங்களுக்கு லூஸ் மோஷன் கூட ஆகிடும். ஏன்னா நம்ம வந்துட்டு நிறைய மெடிசின் கொடுப்போம், அப்புறம் இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணுவோம். அதனால அவங்க பாடி வந்து ரொம்ப ஹீட்டாகவே லூஸ் மோஷன் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு குழந்தைக்கு ஃபீவர் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 5 டேஸ்க்கு அப்புறமா தலை குளிப்பாட்டுறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்,
Thank you for watching. Take care.